ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செட்டிநாடு அம்மணி சமையல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெசிபி வந்து எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த நூடுல்ஸ் வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக கொஞ்சம் கூட உடையாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது உடையாமல் இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி கொஞ்சம் கூட உடையாமல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி செட்டிநாடு அம்மணி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் 2 ஸ்பூன் பக்கம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எப்போதுமே நூடுல்ஸுக்கு கடுகு போட்டு தான் செய்வாங்க. நீங்கள் ஒரு சோம்பு போட்டு செய்யுங்க. நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா பொன்முருவலாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து அது கூட ஒரே ஒரு தக்காளி, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து இது கூட தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் இதில் 2 சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். நூடுல்ஸ் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாருக்குமே நூடுல்ஸ் பிடிக்கும். இப்போ நான் வந்து 280 கிராம் நூடுல்ஸ் பெரிய பாக்கெட்டு எப்பி நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட இந்த நூடுல்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். எப்போதுமே நூடுல்ஸை தண்ணிக்குள்ளே போடும்போது உடைக்காமல் அதே அளவில் அப்படியே போடுங்க. நிறைய பேர் நம்ம உடச்சிட்டு போடுவோம், அதில் தான் அது வந்து கட் ஆகும். உடைக்காமல் இப்படியே போட்டிங்க அப்படின்னா அதே லென்த்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நூடுல்ஸ் லென்த்தாக இருந்தால் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மொத்தம் 4 பீஸ் இருந்தது. இந்த 4 பீஸுமே நான் உள்ளே போட்டுட்டேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா தண்ணியில் முக்கி விட்டுறலாம். அமுத்தி விட்டோம் அப்படின்னா இது வந்து நல்லா ஊறிக்கும் உள்ள. இப்போ ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் கூட உடையாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நூடுல்ஸை வந்து உடைக்காமல் அப்படியே நம்ம உள்ளே போட்டு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட உடையாது. அது வேகிறப்பவும் ரொம்ப சூப்பராக வெந்துடும். ஒரு தட்டு வச்சு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். அடுப்பு கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. அந்த நூடுல்ஸ் எந்த லென்த்தில் இருக்குமோ அதே லென்த்தில் இருக்கும், கொஞ்சம் கூட கட் ஆகாது. இப்போ இதில் இருந்த அதே நூடுல்ஸ் மசாலா தான் இது கூட நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து 4 பாக்கெட் மசாலா இருந்தது. இந்த 4 பாக்கெட்டுமே இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த எப்பி நூடுல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கேரட் துருவலும் பீன்ஸ் துருவலும் ரொம்ப குட்டி குட்டியாக செஞ்சு வச்சுருப்பாங்க மசாலாவில். அது வேகிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பார்க்குறக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அது வந்து வேகட்டும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது வந்து வேகணும். நம்ம அடுப்பு கம்மி பண்ணி வச்சுருக்கறனால 2 நிமிஷமாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுக்கவே வராது. ஏன் அப்படின்னா அதோட லென்த்து அவ்வளோ லென்த்தாக இருக்கும். கொஞ்சம் கூட அது உடஞ்சிருக்காது. இப்படி உடையாமல் இருந்ததுன்னா ஃபோர்க்கில் எடுத்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக வெந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான
நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட உடையாத நூடுல்ஸ். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஆரோக்கியமாக சமையல் செய்து அன்போடு பரிமாறி ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.